ஆண்டவா, என்னங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க, இந்தாங்க பிரசாதம். என்னங்க அது என்னன்னு தெரியலங்க, வீட்டில் இருக்கும்போதும் வெளியே போகும்போதும் யாருமே முன்னேறக்கூடாதுன்னு தோணுதுங்க. ஆனால் கோயிலுக்கு போனால் மட்டும் எல்லோரும் முன்னேறணும்னு மனசில் தோணுதுங்க. அது ஏங்க கோயிலுக்கு போனால் மட்டும் அப்படி தோணுது? உனக்கு ஒன்றுமே தெரியாதாக்கும்? தெரியாதுங்க, அதனால தானேங்க உங்ககிட்ட கேட்குறேன். ஏன் தோணுதுன்னா, கோயிலில் எல்லாரும் முன்னேறி போனால் தானே பிரசாதம் வாங்குறதுக்கு கியூவில் பின்னாடி இருக்கிற நீ முன்னாடி போய் சீக்கிரமாக வாங்க முடியும். அந்த நல்ல எண்ணத்தினால தான் கோயிலுக்கு போனால் மட்டும் எல்லாரும் முன்னேறணுங்கிற அந்த நல்ல எண்ணம் உனக்கு வருது. ஆள் தெரியல போட்டுருக்கு. ஏய், என்ன முறைக்கிற? இந்த முன்னேற கதையெல்லாம் எவனா முட்டா போயிருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லு. சிங்கத்தை பத்தி ஒரு சிங்கமே சொன்னா அது அசிங்கம். என்ன கிருஷ்ணா ரொம்ப சோகமாக இருக்க? பிப்ரவரி மாதம் காதலிக்கிறவங்கெல்லாம் ஜோடியாக ஜாலியாக சந்தோஷமாக இருக்காங்க. எனக்கு ஒரு காதல் இல்லையேங்கும்போது மனசு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நண்பா, காதல் இல்லைன்னா பிப்ரவரி ஒரு மாதம் மட்டும்தான் கஷ்டப்படணும். இதே காதல் இருந்தால் மிச்சம் இருக்கிற 11 மாதமும் கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டே ஆகணும். அது உனக்கு தேவையா? சரி, அதை விடு மாதவா. கல்யாணம் பண்ணலான்னு நினைக்கிறேன். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாமா, இல்லை வீட்டில் பார்க்குற பொண்ணை கட்டிக்கலாமா, இல்லை மேட்ரிமோனியில் பொண்ணை பார்த்து செலக்ட் பண்ணி கட்டிக்கலாமா? எது மாதவா பெஸ்ட்டு? டேய், பாலுங்கிணத்துல குதிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்ட, அப்புறம் வந்து கிணத்துல தண்ணி இருக்கா தண்ணி இல்லையான்லாம் யோசிக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு கேள்வியா? மாதவா, எனக்கு ஒன்றும் புரியலையே. புரியலையா? கல்யாணம் பண்ணிப்பார், புரியும். ஏங்க இப்போ உலகத்தில் நிறைய பேர் நிறைய வேலை செய்கிறாங்க. அதில் ரொம்ப நல்ல மனசு படைச்சு வேலை செய்கிறவங்கன்னா அது யாருங்க? கொஞ்சம் சொல்லுங்களேன். நல்ல மனசோட வேலை செய்கிறாள்னா அது திருட மட்டும்தான். என்னது, திருடனா? ஆமாம். இப்போ ஒரு டாக்டர் வந்து மனுஷனுக்கு வந்து நோய் இருக்குன்னு ஆசைப்படுவார். இதே வந்து ஒரு வக்கீல் மனுஷனுக்கு நிறைய பிரச்சனை இருக்குன்னு ஆசைப்படுவார். ஒரு மோட்டார் மெக்கானிக் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் மனுஷன் ஓட்டுற வண்டியில எல்லாம் வந்து ஏதாவது ஒரு கோளாறு இருக்குன்ட்டு ஆசைப்படுவார். திருட மட்டும்தான் எல்லா மனுஷங்கிட்டையும் நிறைய காசு இருக்கணும், நிறையா பணம் இருக்கணும், நிறையா நகை இருக்கணும், நிறையா பொருள் இருக்கணும்னு நினைப்பான். அதுபோக ராத்திரி நேரம் ரொம்ப நேரம் வந்து கண்ணு முழிக்காமல் காலத்தில் நிம்மதியாக தூங்கணுன்ட்டு இந்த திருடன் மட்டும்தான் நினைப்பான். இப்போ சொல்லு, திருட்டு வேலை செய்கிற திருடனுக்கு தானே நல்ல மனசு. என்னை வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே. How do I tell you? ஏமா, என்னை என்ன நினச்சிட்டு இருக்க? யார் நீங்கள்? அந்த ரேஷன் கடையில் வேலை போயில நீங்கள் தானே? உங்கள் ஒய்ஃபு ரேஷன் கடைக்கு வந்து என்கிட்ட சுகர் இருக்கான்னு கேட்டாங்க. சரி, நான் சுகர் இருக்குன்னு சொன்னேன். அதுக்கு உங்கள் ஒய்ஃபு உடம்பு மெலிஞ்சு ஒல்லியாக இருக்கும்போதே நினச்சேன் உங்களுக்கு சுகர் இருக்கும்னு. கவலைப்படாதீங்க, வேலைக்கு மாத்திரை சாப்பிடுங்க, சுகர் டெஸ்ட் பண்ணுங்க, டெய்லி 3 கிலோமீட்டர் நடங்க, அரிசி சாதம் சாப்பிடாதீங்க, குறிப்பாக இனிப்பு ஐட்டத்தை மறந்துடுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாங்க. என்ன இது? ஏங்க, நான் ரேஷன் கடையில் அரிசி வாங்க தாங்க போனேன். இவர் உடம்பு மெலிஞ்சி ஒல்லியாகி சீக்கு வந்த கோழி மாதிரி இருக்கிறத பார்த்து ஒருவேளை இவருக்கு சுகர் இருக்குமோன்னு நினச்சி உங்களுக்கு சுகர் இருக்கான்னு கேட்டேன். இதுதப்பாங்க. என்னங்க என்னைய பார்க்குறீங்க? அவர் தான் தெளிவாக சொல்லியிருக்கணும், என் உடம்புல சுகர் இல்லை, சேல்ஸுக்கு தான் சுகர் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்டேன்? என்னங்க, நான் நினச்சதெல்லாம் நடக்கணுன்றதுக்காகவே நாளிலிருந்து நான் விரதம் இருக்க போறீங்க. என்ன விரதம் இருக்க போறியா? என்ன விரதம் இருக்க போற? ஞாயிற்றுக்கிழமை மட்டன் சாப்பிட மாட்டேன், திங்கக்கிழமை சிக்கன் சாப்பிட மாட்டேன், செவ்வாய்க்கிழமை மீன் சாப்பிட மாட்டேன், புதன்கிழமை கருவாடு சாப்பிட மாட்டேன், வியாழக்கிழமை நண்டு சாப்பிட மாட்டேன், அப்புறம் கண்டினியூ. வெள்ளிக்கிழமை காடை சாப்பிட மாட்டேன், சனிக்கிழமை சைவம் கூட சாப்பிட மாட்டேங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் விரதம். ஏங்க, நான் இருக்கிற விரதத்தால நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கும் தானங்க? கண்டிப்பா நடக்காது. ஏன்? நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கணும்னா நான் சொல்ற மாதிரி விரதம் இரு. ஞாயிற்றுக்கிழமை ஃபேஸ்புக் பார்க்காத, திங்கக்கிழமை யூடியூப் பார்க்காத, செவ்வாய்க்கிழமை வந்து வாட்ஸ்அப் பார்க்காத, புதன்கிழமை இன்ஸ்டாகிராம் பார்க்காத, வியாழக்கிழமை மோஜ் பார்க்காத, வெள்ளிக்கிழமை ஷேர்சாட் பார்க்காத, சனிக்கிழமை சீரியல் பார்க்காத. நான் சொல்கிற மாதிரியெல்லாம் நீ செஞ்சீங்கன்னா நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கும். அப்படியாங்க? அப்போ விரதம் வாபஸ். இந்த தோணி தலைய லோனாய் தாங்க முடியலப்பா. மாப்பிள்ள வாங்க, என்ன சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க?
தீபாவளிக்கு நார்மல் புடவை தான் எடுத்து கொடுப்பாரு. இந்த வருஷம் பட்டு புடவை எடுத்து கொடுங்கன்னு கேட்டேன். அதெல்லாம் எடுத்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லி பிரச்சனை ஆகி கை கலப்பாகி கலவரமாகி போச்சு. என்ன பிரச்சனையா? அதான் உங்கள் மாமனார்கிட்ட இனிமேல் உங்கள் கூட வாழ முடியாது, என் மக கூட வாழ்ந்துக்கிறேன். அதான் தீபாவளியை மருமகன் வீட்டில் மகளோட கொண்டாடிக்கலான்னு துணிமணியோட வந்துட்டேன். அப்படியா? ஏமாப்ல, என் மக மின்னல் எங்க? இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி உங்கள் மக தீபாவளிக்கு வந்து மாங்காய் நெக்லஸ் வாங்கி கொடுங்கன்னு சொன்னான். அதுக்கு நான் மாங்காய் கொட்டை கூட வாங்கி தர மாட்டேன்னு சொன்னேன். உடனே என் கூட சண்டையை போட்டு இனிமேல் உங்க கூட வாழ முடியாது, நான் எங்கள் அம்மா அப்பா கூட வாழ்ந்துக்கிறேன், எங்கள் அம்மா அப்பா கூடவே நான் தீபாவளி கொண்டாடிக்கிறேன்ட்டு பொட்டி படுக்கெல்லாம் கட்டிட்டு போயிட்டா. நாம ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்கும்னு சொல்லுவாங்க. அதான் நடந்திருக்கு. நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?